Hi friends, welcome to POPPINS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா MasterChefல சுனிதா அப்படிங்கிறவங்க வேர்ல்ட் சோடா சேலஞ்சில் கிரில்டு ஆரஞ்ச் வித் மோர் மிளகாய் கிக் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி பண்ணியிருந்தாங்க. அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஆரஞ்சு ரெண்டாக கட் பண்ணி 5 minutes ரோஸ்ட் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட ஆரஞ்சு நல்லா ரோஸ்ட் ஆயிரும். நம்ம இதை எடுத்துடலாம். அதே பேன்ல 2 ஆரஞ்சு பீசஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆரஞ்சு கேரமலைஸ் பண்ண போறோம். இந்த ஆரஞ்சுல மேலே கொஞ்சமா சுகர் சேர்த்துக்கலாம். இதை 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆரஞ்சு எல்லா சைடும் குக் ஆகி நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கிரில் பண்ணி வச்ச ஆரஞ்சு நல்லா சூடாறினதும் நம்ம ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நாம ஆரஞ்சு சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நாம எடுத்து வச்ச ஆரஞ்சு சிரப்பை சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 5 minutes நல்லா குக் ஆச்சு அப்படின்னா நல்லா திக் ஆயிடும். நம்மளோட ஆரஞ்சு சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு நல்லா தேன் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பிளேட் பண்ணிடலாம். இங்க சுகரில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து வச்சுருக்கிறேன், எல்லோ கலர். அதில் டிப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஆரஞ்சு சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். கூடவே சோடா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இடிச்சு வச்ச மோர் மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மேலே கார்னிஷிங்க்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேரமலைஸ்டு ஆரஞ்சை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.